இப்போ கேரளாவிலேருந்து சுபின் ஜெயதேவ் இவங்க 2 பேர் வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து என்னென்ன எந்தொக்க ஜோலி அறியாத பறாங்களே இங்கே பாரு. முன்னாடி வேலை செஞ்சது வந்து இது மட்டும் தான், கேட்ரிங் வேலை. அப்புறம் கோழி ஃபார்ம் முன்னாடி வேலை பார்த்துருக்கு. அப்புறம் இவர் வந்து ஆடு மாடு எல்லாம் மேய்க்கிறதுக்கெல்லாம் போயிருக்கு. மாடு பால் கறக்க வராது, பால் கறக்க வராது. மாடு வந்து பால் கறக்க வராது. ஆனால் மாட்டு பண்ணையில் இருக்கிற சாணி எடுக்கிறது, அந்த க்ளீனிங் ஒர்க்கு அதெல்லாம் பண்ணுவாங்க. கோழி ஃபார்மில் வந்து ஏற்கனவே வேலை பார்த்த அனுபவம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கோழி ஃபார்மு இல்லாட்டி ஆட்டு பண்ணை அதுக்கு போகலாமா, இல்லை மாடு போகிறீங்களா? ஏதோ ஆடு கோழி. ஆதார் கார்டெல்லாம் இருக்குல்ல? இருக்குண்ணா. ஓகே.